ஆத்தென்டிக்கான கர்நாடகா ஸ்டைல் ராகி முத்தை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 1 கப் ராகி எடுக்கிறீங்க அப்படின்னா 1.5 கப் நம்ம தண்ணி ஊற்றணும். அதை நான் சட்டியில் எடுத்துக்கிறேன். சட்டியில் சமைக்கும்போது ஒட்டாமல் வரும். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் உப்பு போடாமல் நம்ம மீடியம் ஃப்ளேமில் இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கணும். சுமாராக ஒரு 2.5 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு தட்டு எடுத்து போட்டு மூடி வச்சிடணும். இது ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெயை நம்ம தொட்டு உங்களுக்கு எவ்வளோ அளவு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்து நம்ம உருண்டை பிடிச்சிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு கையில் இந்த மாதிரி உருட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஃப்ளாட்டான சர்ஃபேஸில் இந்த மாதிரி தட்டினீங்கன்னா சூப்பராக உருண்டை வந்துடும். இப்போ ராகி முத்தை ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு சூப்பரான சொப்பு சாறு, அதாவது கீரை சாம்பார்னு தமிழ்நாடு ஸ்டைலில் சொல்லுவோம். இது ரெண்டும் சூப்பரான காம்பினேஷன். இது ரெண்டையும் தொட்டு நம்ம சாப்பிட்டு பார்த்தா அப்படியே டேஸ்ட்டு சும்மா வேறு லெவலில் இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சொப்பு சாருக்கு பதிலாக சால்னா இல்லை தயிர் கூட தொட்டு சாப்பிட்லாம், அதுவும் நல்லாயிருக்கும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.